ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் வீடியோவில் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் மெயின்டெனன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், பாருங்கள் பார்க்காதவங்க. இப்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை நம்ம எப்படிலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கின மாதிரியே புத்தம் புதுசாக இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தான், சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இது வந்து பிராண்டு பார்த்திங்கன்னா கோத்ரேஜ். இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு 20 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு வாங்கின மாதிரியே தான் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்குது. புதுசாகவே இருக்குது. உள்ளுக்குள்ளே எதுவுமே அந்த ஒயிட் எல்லாமே இது மாதிரி பழுப்பு அடையாத மாதிரி பியூர் ஒயிட்டாக வாங்கினப்போ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் 2 months ஒன்ஸ் இல்லை 3 months ஒன்ஸ் ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுவோம். எல்லாத்தையும் பார்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு அசம்பிள் பண்ணிப்போம். இதை மாதிரி பண்ணுறது மூலமாக உங்கள் ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா வாங்கின மாதிரியே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் அது மாதிரி ரிப்பேரும் ஆகாது. அதுக்கான டிப்ஸ்லாம் நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடியோவில் எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அந்த வாங்கினப்போ இருக்கக்கூடிய ஒயிட்னஸ் அப்படியே இருக்குது பாருங்கள் ஃப்ரிட்ஜில். இப்படி தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கழட்டி வாஷ் பண்ணி காய வச்சுட்டு திரும்ப எல்லாத்தையுமே இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அசம்பிள் பண்ணியாச்சு. இதனுடைய க்ளீனிங் ப்ரொசீஜர் எப்படின்றத உங்களுக்கு வீடியோவாக வேணுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது தனியாக ஒரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் உங்களுடைய ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் பார்க்க நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஒரு மன நிறைவை கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்துட்டு அடிக்கடி ரிப்பேர் ஆகணும்னு பயப்படவும் வேண்டாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ, பாய்.